திருக்கல்யாண அரேஞ்ச்மெண்ட் பார்ட் 3 வீடியோ. இது வந்து திருக்கல்யாணத்துக்கு நம்ம சொந்தக்காரங்களாம் இன்வைட் பண்ணுறோம்ல, அவங்களுக்காக கொடுக்குற ரிட்டன் கிஃப்ட்டு. இதில் வந்து வெத்தலை, பாக்கு, வளையல், மருதாணி, தாலிக்கயிறு, குங்குமம், மஞ்சா, கண்ணாடி, சீப்பு, கண்மை, ஜாக்கெட் பிட்டு, பூவு இது எல்லாமே வச்சுருந்தோம். சாக்லேட் எல்லாத்தையும் அழகாக நீட்டாக கவரில் போட்டு பேக் பண்ணிட்டோம். இந்த குட் மெமரியை கேப்சர் பண்ணுறதுக்காக ஃபோட்டோகிராஃபருக்கு சொல்லியிருந்தோம். அப்புறம் திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே கல்யாணத்துக்கு மொழி எழுதுவாங்கள்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ரிட்டன் கிஃப்ட் ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு பாக்ஸுக்குள்ளே வெத்தலை, பாக்கு, குங்குமம், மஞ்சா, பூவு, சாக்லேட்டு இதை போட்டு கவரில் கல்யாணம் முடிஞ்ச உடனே அன்னதானம் போடணும். அப்புறம் அன்னதானத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம். என் பொண்ணுக்கு 7 வயசு தான் ஆகுது. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு திருமண விழாவே நடத்தியிருக்கோம். ரொம்ப